வெல்கம் டு ஃப்ரிட்ஜ் டூர். வாங்க எங்கள் ஃப்ரிட்ஜை சுற்றி பார்ப்போம். பெரிய பேலஸ் மாதிரி சொல்லி காமிக்கிறோம். ஸோ இதில் நாங்கள் ஃப்ரிட்ஜில் நாங்கள் வைக்கிறதாருன்னா நாங்கள் இதில் வைப்போம். நாங்கள் மேக்ஸிமம் வைப்போம். இந்த ஒவ்வொரு ரோவையும் நம்ம கலந்துனதுக்கப்புறம் என்ன பண்ணோம்னா எல்லாமே கலந்துட்டு நீட்டாக நம்ம இது உள்ளே நம்ம க்ளீன் பண்ணிடலாம். ஃப்ரீசரில் பார்த்தீங்கன்னா பனி உலகமாட்டு இருக்குது. இப்போ நான் இதை உங்களுக்கு பக்கத்தில் வந்து காமிக்கிறேன் பாருங்கள். பனி உலகத்திலே நம்ம இருந்துகிட்டு இருக்கோம். வீடியோ எடுக்க ஆஃப் பண்ணி போடுவேன். ஏன்னா சத்தம் முட்டை இறக்க பண்ணி ஆஃப் பண்ணி போட்டுருவேன். ஆனால் எங்கள் ஆன் பண்ணக்க மறந்துடுவேன். எங்கள் அக்கா சில நாள் தோசை மாவெல்லாம் கெட்டு போயிடும். நீ எனி ஃப்ரிட்ஜு பார்க்க வந்தீங்கன்னா உனக்கு கொண்டுரு அப்படின்னு சொல்லுவாங்க. இது சில பேர் ஃப்ரிட்ஜு யூஸ் பண்ணாதவங்க சில பேர் இதை வச்சு நல்லா யூஸ்லாம் பண்ணுறாங்க. இது நமக்கு ஃப்ரிட்ஜுக்கும் யூஸ் போடும், அதுக்கு ஃப்ரிட்ஜ் விட்டுது எங்கே இருக்கும் நமக்கு இது யூஸ் போடும். அது ஸோ ஹலோ கைஸ், நான் தான் உங்களுக்கு தமிழ் இல்லை நல்லா இருப்பீங்க சார். நினைக்கிறேன் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரிட்ஜ் டூர் தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இந்த ஃப்ரிட்ஜ் எடுத்து எத்தனை வருஷம் ஆகிட்டு கேட்டிங்கன்னா எங்கள் அம்மாட்ட கேட்டேன். ஆக்சுவலாக எனக்கு விவரம் தெரிஞ்சு 7th or 8th படிக்கும்போது ஃப்ரிட்ஜ் எடுத்தாங்க. ரொம்ப வருஷம் ஆகிட்டு. ஆக்சுவலாக என்னடா ஃப்ரிட்ஜுக்கு மேலே நிறைய பலகையெல்லாம் தூக்கி வச்சுருக்கேன் நீங்கள் கேட்பீங்க. அந்த ஹோம் டூர் வீடியோ பார்த்துருப்பீங்க. இப்படி தான் இருந்திருக்கும். ஸோ நம்ம வீட்டில் எப்படி இருக்கோம் நம்ம அப்படி தான் நம்ம மேனேஜ் பண்ணுவோம். இதுக்காக ஃப்ரிட்ஜை நம்ம ரொம்பலாம் அலங்கரிச்சு அப்படிலாம் பண்ண மாட்டோம். எப்படி இருக்கோ நம்ம அதை உங்கள்கிட்ட காமிக்க போகிறோம். அவ்வளோதான். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் புதுசாக பார்த்தீங்களா அப்போ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம ஃப்ரிட்ஜ் டூர் பார்க்கலாமா? ஸோ ஃப்ரிட்ஜில் நான் என்னென்னா பெரிய ஃப்ரிட்ஜ்லாம் கிடையாதுங்க. இது எடுக்கும்போது எவ்வளவு 8000 9000 போல தான் எடுத்ததாக சொன்னாங்க எங்கள் வீட்டில். எனக்கு ரேட்டு அதான் சம்திங்கில் தான் எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மா அக்கா எல்லோரும் பேசிகிட்டு இருந்தாங்க. எனக்கு அப்போ விவரம் தெரியாது எடுக்கும்போது. சரி, இப்போ இது எப்படிலாம் யூஸ் பண்ணியிருக்கிறோம் அண்ட் உள்ள எப்படிலாம் இருக்குது, இந்த ஃப்ரிட்ஜோட கண்டிஷன் எப்படி இருக்கும், நல்லா இருக்குமா அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். அது போக நாங்கள் எப்படிலாம் உள்ள திங்ஸ் எல்லாம் செட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ள பார்க்கலாம். வெல்கம் டு ஃப்ரிட்ஜ் டூர். வாங்க எங்கள் ஃப்ரிட்ஜை சுற்றி பார்ப்போம். பெரிய பேலஸ் மாதிரி சொல்லி காமிக்கிறேங்க. சரி, ஓகே, ரைட்டு. இதுதான் எங்கள் ஃப்ரிட்ஜ் டூர். பார்த்துக்கோங்க எப்படி இருக்குது அப்படின்ட்டு. கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரிட்ஜ் டூருக்கு வந்தாச்சு. ஆக்சுவலாக என்னடா ஒரு பெரிய இதில் உட்கார்ந்துருக்கேன் அப்படின்னு நினைப்பீங்க. அதெல்லாம் கிடையாது. ஒரு பாத்திரம் தான், அதை உட்கார வச்சு அதுக்கு மேலே உட்கார்ந்துருக்கேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு லேயர். இதில் பார்த்தீங்கன்னா இது எக் வைக்கக்கூடியது. ஸோ இதில் நாங்கள் ஃப்ரிட்ஜில் நாங்கள் வைக்கிறதாருன்னா நாங்கள் இதில் வைப்போம். நாங்கள் மேக்ஸிமம் வைப்போம். அதுக்கப்புறம் இந்த செக்ஷன் ஃபுல்லுமே அண்டு என்னது பிஸ்கட்டு அப்படிலாம் வச்சுருக்குறோம். அதுக்கப்புறம் இதில் எங்கள் அக்கா ஏதாவது கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கான இதெல்லாம் வைப்பாங்க. கெட்டு போகாமல் வெளியில் வச்சாங்கன்னா இதான் மசாலா ஏதாவது கெட்டு வேறப்படாமல் உள்ளதுக்கு வைப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த செக்ஷன் ஃபுல்லுமே அப்படி தான். கிட்டத்தட்ட எத்தனை லேயர் கொடுத்துருக்காங்க அப்படின்னா 1 2 3 4 லேயர். இதில் பார்த்தீங்கன்னா 4. அதுக்கப்புறம் எங்கள் அம்மா இதில் பார்த்தீங்கன்னா தக்காளி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் கொண்டைக்கடலை வச்சுருக்காங்க எங்கள் அம்மா இதில். அண்டு 1 2 3 4 ரோ. அது போக இது பார்த்திங்கன்னா இது எக் வைக்கக்கூடியது. ஸோ ஓகே, அப்புறம் இந்த செக்ஷன் ஃபுல்லுமே அவ்வளோதான். இந்த 4 ரோலையும் நான் உங்கள்கிட்ட காமிச்சிட்டேன். ஆக்சுவலாக எப்படிலாம் நாங்கள் இதை க்ளீன் பண்ணுவோம் அப்படின்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னு எங்கள் அம்மா நான் தான் மேக்ஸிமம் நான் தொடச்சிருக்கேன். இது மீதி இப்போலாம் தொடக்கிறது நான் தொடச்சிருக்கேன், எங்கள் அம்மா துடைப்பாங்க. இது என்ன பண்ணணும் அப்படின்னா இப்படி கலத்திடணும். இந்த ஒவ்வொரு ரோவையும் நம்ம கலத்துனதுக்கப்புறம் என்ன பண்ணால் எல்லாமே கலந்துட்டு நீட்டாக நம்ம இது உள்ளே நம்ம க்ளீன் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் இந்த சைடில் இருக்க பாருங்கள், இந்த ஒவ்வொரு மாடல்லையும் இருக்கும். அதே நம்ம இந்த சைடு நம்ம அழகாக துணி வச்சு நம்ம தொடச்சோம்னா க்ளீன் ஆகிரும். ஸோ அது ரொம்ப நல்லாயிருக்கும். இதை போட்டு பிச்சுட்டு இடணும் அப்படின்னா நமக்கு கிடையாது. ரொம்ப ஈஸியாக நம்ம தேடி இது நல்லாயிருக்கும். ஸோ ஓகே, இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா இப்போ நம்ம இது ஃப்ரீசரில் பார்த்திங்கன்னா பனி உலகமாட்டு இருக்குது. இப்போ நான் இதை உங்களுக்கு பக்கத்தில் வந்து காமிக்கிறேன் பாருங்கள். பனி உலகத்திலே நம்ம இருந்துகிட்டு இருக்கோம். ஸோ என்னடா இவ்வளோ பனி இருக்குதா அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. ஆக்சுவலாக என்னாச்சு அப்படின்னா இது அடிக்கடி நாங்கள் கூட்டி வைக்கிறதுனால இப்படி இதாகிடுது. அதனால அடிக்கடி நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா வீடியோ எடுக்கிற நேரத்தில் என்ன பண்ணுவேன் அப்படின்னா ஃப்ரிட்ஜை ஆஃப் பண்ணி போட்டுருவேன். ஃப்ரிட்ஜு வீட்டில் மரங்கட்டு ஏச்சு வாங்கிட்டு எடுப்பேன். எதுக்குன்னா வீடியோ எடுக்க ஆஃப் பண்ணி போடுவேன். ஏன்னா சத்தம் முட்டை இறக்க பண்ணி ஆஃப் பண்ணி போட்டுருவேன். ஆனால் எங்கள் ஆன் பண்ணக்க மறந்துடுவேன். எங்கள் அக்கா சில நாள் தோசை மாவெல்லாம் கெட்டு போயிடும். நீ எனி ஃப்ரிட்ஜு பார்க்க வந்தீங்கன்னா உனக்கு கொண்டுரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி பண்ணிடுவேன். ஸோ இது நீ ஆஃப் பண்ணி போட்டால் உருகிடும். கொஞ்சம் குறைச்சி வச்சாலும் உருகிடும். அதுக்கப்புறம் தண்ணியாட்டு கீழே பின்னாடி ஒரு இது மாதிரி உண்டு, அது விளைஞ்சிரும். அதுக்கப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா இதில் நாங்கள் ஃப்ரீசருக்குலாம் ஐஸ் இது ஊற்றி வைப்போம். அது எந்த அளவு போச்சுன்னு தெரியல. இப்போ நான் தேடி கண்டுபிடிக்கேன். உள்ளே எங்கேயா மாட்டிக்கிட்டான் பனி தீவுக்குள்ளே மாட்டிக்கிட்டா ஒரு வேலை காலையிலே. ஸோ இப்போ எதுக்கு எடுக்க முடியல அப்படின்னா உள்ள கட்டியாக இருக்குது. ஸோ உங்களுக்கு இந்த கீழே தெரியுது கட்டியாக இருக்கனால அது எங்களால் எடுக்க முடியல இதை வெளியில். சரி, ரைட்டு. இதுதான் எங்களோட பேலன்ஸ். பார்த்துக்கோங்க. இமயமலை, பனி பிரதேசம். சரி, ரைட்டு. அதுக்கப்புறம் இதில் ஒரு லேயர் கொடுத்துருக்குறாங்க பாருங்கள்.
இதில் பார்த்தீங்கன்னா என்னடா எல்லாமே ஸோ இதில் என்னது வெள்ளரிக்காய் வச்சுருக்குறாங்க, இதில் இஞ்சி, அதுக்கப்புறம் இதில் எலுமிச்சை பழம், இந்த லேயர் ஃபுல்லும். இது எப்படி இருக்குது அப்படின்னா இதில் நம்ம தந்தூரி சிக்கன், கிரில்லு அதெல்லாம் வச்சு பொரிக்கிற மாதிரி. இது சில பேர் ஃப்ரிட்ஜு யூஸ் பண்ணாதவங்க சில பேர் இதை வச்சு நல்லா யூஸ்லாம் பண்ணுறாங்க. இது நமக்கு ஃப்ரிட்ஜுக்கும் யூஸ் போடும், அதுக்கப்புறம் சுட்டு திங்கக்கும் நமக்கு இது யூஸ் போடும். அது ஒன்று. அது போக இது பார்த்திங்கன்னா அண்ட் இதில் ஒரு கிரிப்பு மாதிரி உண்டு, இந்த ஒரு ரப்பர் மாதிரி ஒன்று உண்டு. அது இதில் கனெக்ட் பண்ணணும். இந்த சைடில் சொருனா தான் இது மாட்டோம், இல்லாட்டி கொஞ்சம் லூஸாக இருக்கும். அது நாங்கள் எங்கிட்ட ஒரு இந்த சைடில் ஒன்று, அந்த சைடில் ஒன்று, இது ஒன்று அப்படி உண்டு. அதே மாதிரி இது 2 லேயர். இதில் மாவு இதெல்லாம் வச்சுக்குவோம், பால்லாம் இந்த சைடு வச்சுக்குவோம். அதே சில டைம் இதில் வைப்போம், மாவு அரைச்ச மாவு எல்லாமே இதில் வச்சுக்குவோம். அதுக்கப்புறம் தேங்காய் துருவி வச்சுக்குவோம், எங்கள் அம்மா வச்சுக்குவாங்க. அதுக்கப்புறம் இதில் பார்த்திங்கன்னா கண்ணாடி மாதிரி. இதில் ரொம்ப அதாவது எப்படின்னா லேசான இது மட்டும் தான் வைப்போம், கண்ணாடி ரொம்ப வெயிட்டானதுலாம் வைக்க மாட்டோம். இது லேசான கண்ணாடி தான், பாருங்கள் திடீர்னு இது உடஞ்சிடக்கூடாதுன்னு நாங்கள் லேசானது மட்டும் தான் வைப்போம். அதுக்கப்புறம் உள்ள கொஞ்சம் லைட்டாக இடம், அவ்வளோதான், வேறு ஒன்றுமெலாம் கிடையாது. அதுக்கப்புறம் இதில் பார்த்திங்கன்னா இது நம்ம காய்கறிலாம் போட்டு வைக்கக்கூடியது. ஸோ அது போல் எங்கள் அம்மா கத்திரிக்காய் நேரத்துலாம் வாலி போட்டிருக்காங்க, கத்திரிக்காய் பீன்ஸு இப்படி சொல்லிட்டே போகலாம், தக்காளி இப்படி இப்படின்னு போட்டிருக்காங்க எடுத்து. ஸோ இதில் நம்ம இதெல்லாம் பார்த்திங்கன்னா முந்தி வாங்கின புதுசில் நல்லா வெள்ளையாக இருந்து, அதுக்கப்புறம் இப்போ யூஸ் பண்ண இவ்வளோக்குள்ள நம்ம என்ன திங்ஸ் வாங்கி பண்ணாலும் அது அதே மாதிரி வாங்கும்போது கிடைக்க மாதிரி இருக்காது, எப்போவுமே அது பழசாயிரும். ஸோ வேறு எந்த லேயர் ஃபுல்லும் அப்படி தான். அதுக்கப்புறம் இந்த ஸ்டாண்ட் இது கூட. அண்டு ஃப்ரிட்ஜு பார்த்திங்கன்னா கண்டிஷன் ரொம்ப இதாக இருக்குது. ஏன்னா பழைய ஃப்ரிட்ஜ் அதுக்கு இருக்கான ஒரு சாவி உண்டு, அடிக்கடி நான் சாவி வச்சு பூட்டி வச்சுருவேன். என் தம்பிக்கு உள்ள கிடந்த முட்டாய் ஏதாவது எனக்கு தெரியாமல் எடுத்துகிட்டோன்னு சொல்லி பூட்டி வச்சுருவேன். அண்ட் அவங்கள ஏதாவது திருப்பி கிடப்பா அப்படின்னு சொல்லி எடுத்து பண்ணுவேன். மற்றபடி இது என்னடா மிஷின் மாதிரி இருக்குது அப்படிங்கிற மற்றபடி ஒன்றும் கிடையாது. ஸோ இவ்வளோ தான். ஆக்சுவலாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஃப்ரிட்ஜு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட எடுத்து 8 வருஷம் ஆச்சு. இப்போ எங்கள் அம்மாட்ட கேட்டேன், எத்தனை வருஷம் ஆச்சு அப்படின்னு கேட்டேன். 8 வருஷம் ஆச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ஃப்ரிட்ஜு எடுக்கும்போது எங்கள் அப்பா பேசிக்கிட்டு 7,000 8,000 அந்த 10,000க்கு உள்ளே எவ்வளோ ஒன்று பேசிக்கிட்டாங்க. ஃப்ரிட்ஜ் எடுக்கணும்னு ரொம்ப ஆசை எனக்கு, எடுக்கணும் அப்படின்ட்டு எங்கள் அப்பா எடுத்தாங்க. ஸோ அடிக்கடி நான் முந்தி தான் ஃப்ரிட்ஜுக்கு வந்து ஐஸ் கட்டி எடுத்து திங்கிறது அப்படிலாம் தின்னுட்டு இருப்பேன். இப்போ நான் எப்போது திங்கிறது ஜூஸ் போடக்கு எடுக்க அவ்வளோதான். மற்றபடி என்னோட மேலெலாம் வச்சு ஃப்ரிட்ஜு ரொம்ப பாலடைஞ்ச மாதிரி ஆக்குறீங்க அப்படின்னு. ஏன்னா ஃப்ரிட்ஜ் ஏற்கனவே பார்த்திங்கன்னா அந்த கலரு பெயிண்டிங் எல்லாமே விட்டுருக்கு. எப்படின்னா ஒரு மருத்துவர் பிடிச்ச மாதிரி சில இடத்துல ஒவ்வொரு இதுக்காக அப்படின்னா நம்ம மேலே இதெல்லாம் வச்சுருக்கோம். அது போக ஃப்ரிட்ஜுக்கும் ஒவ்வொரு டேட் இதாக ஆகிட்டு இருக்கு. எப்படின்னா அது எடுத்து 10 வருஷம் கிட்ட இருக்கும், இப்போ ஒரு 8 வருஷம் கிட்டே இருக்கும் அப்படி ஆகிட்டு. ஸோ அதனால் இதுதான் நம்மளுடைய பேலன்ஸ் ஃப்ரிட்ஜ், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ உங்கள் வீட்டில் இப்படி ஃப்ரிட்ஜ்னா கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதான் எங்கள் வீட்டு ஸ்மால் ஃப்ரிட்ஜ் வாங்கும்போது எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டிருந்தோம். ஏன்னா ஃபஸ்ட் டைம் எங்கள் வீட்டில் தான் வாங்கியிருந்தோம். அதுக்கு முன்னாடி எங்கள் வீட்டில் நான் 8th 7th படிக்கிற வரைக்கும் ஃப்ரிட்ஜே கிடையாது. பக்கத்து வீட்டில் சொந்தக்காரங்க வீட்டில் தான் மாவு அல்லது எங்கள் அம்மா கிரேட்டர் இதெல்லாம் மாவுலாம் வைப்பாங்க, அதெல்லாம் பக்கத்தில் கொண்டு வைப்பாங்க. அப்படி இல்லைன்னா தெரிஞ்சவங்க வீட்டில் வைப்பாங்க அவங்களும். அதுக்கப்புறம் அதாவது சும்மா எங்கள் அம்மா தனியாக இதுக்குள்ளே தண்ணிக்குள்ளே வச்சு அப்படி வைப்பாங்க, சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜு இருந்ததுக்கப்புறம் நமக்கு டோர்னு நல்லாயிருக்கும். அண்ட் இவ்வளோ தான் எங்கள் ஃப்ரிட்ஜு டோரை நீங்கள் பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. நான் எங்கள் வீட்டில் இப்படி ஃப்ரிட்ஜ் இருக்குது, இதுதான் எங்கள் ஃப்ரிட்ஜு. அண்ட் மெயினாக பார்த்தீங்கன்னா ஒன்று சொல்ல மறந்துட்டு என்னென்னா, ஃப்ரிட்ஜில் பார்த்தீங்கன்னா அந்த லைட்டு உண்டு. ஸோ இதான் லைட்டு பார்த்துக்கோங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா இது கிட்டத்தட்ட ஒரு கொஞ்சம் டேஸ் தான் ஒர்க் ஆச்சு. கொஞ்சம் டேஸ் ஆகும், ஒரு வருஷம் 2.5 வருஷம் போல் தான் ஒர்க் ஆச்சுன்னு நினைக்கிறேன். ஆமாம், அந்த சம்திங்கில் எனக்கு தெரிஞ்சு அவ்வளோதான். அதுக்கப்புறம் இந்த லைட்லாம் எரியலை. நாங்களும் ஃப்ரிட்ஜுக்கு பார்த்திங்கன்னா ஒரு வாட்டி முயல் கடிச்சிருக்கு. ஃப்ரிட்ஜு பார்த்திங்கன்னா முந்தி நான் முயல் வளர்த்தா முயல் கடிக்கும்போது என்னென்னா ஃப்ரிட்ஜு ஒயரை கட் பண்ணி போட்டுரும். அப்போ மட்டும் நாங்கள் ஃப்ரிட்ஜை சர்வீஸ் அந்த ஒயர்லாம் நாங்கள் மாற்றிருப்போம். மற்றபடி நாங்கள் இது வரைக்கும் சர்வீஸ்னால் ஃப்ரிட்ஜுக்கு அப்படி ஒயர் மட்டும் கலத்தி போட்டுருக்கதை நாங்கள் மாட்டியிருக்கேன். ஏன்னா முயல்லாம் வளர்க்கும்போது நாங்கள் குடிக்க வரும்போது எதுக்கு கீழே போய் ஐயா ஒழிஞ்சு விடுவார், ஒழிஞ்சு அதை அத்து போட்டு போயிடுவார், அதனை மட்டும்தான். ஸோ மற்றபடி லைட்டும் இப்போ ஒர்க் ஆகாமல் போயிட்டு. ஸோ இவ்வளோ தான் எங்கள் ஃப்ரிட்ஜும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ரொம்ப லோ ப்ரைஸ் ஃப்ரிட்ஜு தான், 2 அடுக்கு ஃப்ரிட்ஜெலாம் கிடையாது. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அண்டு சாக்லேட்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில் மேக்ஸிமம் டேரி மில்க்கு சாக்லேட் எது எங்கள் அக்கா வாங்கிட்டு வந்தாலும் சரி, அல்லது டேரி மில்க் எதுனாலும் 100 ரூபாய்க்குள்ள ஃப்ரிட்ஜு 10 ரூபாய்க்குள்ள எது வாங்கிட்டு வந்தாலுமே ஃப்ரீசரில் சிலது போட்டுருவாங்க கட்டியாகட்டும் அப்படின்ட்டு. ஜூஸாக இருக்கட்டும் சரி, அதுக்கப்புறம் ஐஸ்கிரீம் எல்லாமே இங்கே போட்டு உள்ளே வச்சுருவோம். ஏன்னா எப்போது வேறு எப்போது அந்த உடனே சாப்பிடாண்டா பிறகு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு உள்ள வச்சுருவோம். ஸோ இவ்வளோ தான் இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஃபேமிலி மெம்பர்ஸோட ஷேர் பண்ணி நம்ம நியூஸ் கேண்டர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் ஆலன் நெக்ஸ்ட் vlogல சந்திக்கலாம். டாடா.